அப்துல் ஜலீல் கோயம்புத்தூர் 3ல் வந்து டிஎலாக இருக்கேன். இப்போ நான் வந்து ஹீலூக்ஸில் வந்து பர்ஃபெக்டோ ப்ரெஷர் குக்கரில் பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். பார்ட்னர்ஸ், இப்போ நம்முடைய பர்ஃபெக்டோ ப்ரெஷர் குக்கரை யூஸ் பண்ணி பெப்பர் சிக்கன் எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். தனியா வந்து ஒரு ஸ்பூனுங்க, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூன், இது 4 எடுத்து இளஞ்சூட்டில் நல்லா வறுத்து அதை வந்து அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து இதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது கூட தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெள்ளைப்பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 4-5 துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட இஞ்சி, பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகா, இது எல்லாம் வந்து நம்ம ஹீலுக்ஸ் சாப்பரில் வந்து எல்லாம் சாப் பண்ணி எடுத்துருக்கோம். அது கூட வந்து ஒரு 1/2 கிலோ சிக்கன் அதையும் எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம ஹீலுக்ஸ் பர்ஃபெக்டோ ப்ரெஷர் குக்கரை வந்து இப்போ ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். ஆனால் ஸ்டவ்வை வந்து மறக்காமல் பற்ற வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் வச்சிடணும். இப்போ பாருங்கள், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். இதில் வந்து சீரகமா, சோம்பு, கொஞ்சம் குருமிளகு, சீரகம், இதெல்லாம் போட்டு லைட்டாக அப்படியே கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. அது கூட வந்து நம்ம ஏற்கனவே ஹீல்ஸ் சாப்பரில் சாப் பண்ணி வச்சுருந்த இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, கார்லிக், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நம்ம முதல்ல எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையெல்லாம் இதில் கூட போட்டுக்கலாம். போட்டு அப்போ நம்ம ஏற்கனவே வந்து இந்த தனியா, இது குருமிளகு இதெல்லாம் வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே மேலே வந்து அப்படியே தூவி விட்டுலாம். சிக்கன் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன், ஒரு 1.5 டீஸ்பூன் போதும். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பவுடருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்முடைய குக்கர் டாப்பை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து குக்கிங் முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த ரெட் இண்டிகேட்டர் வந்து மேலே வந்திருக்கும். உடனே நம்ம அதை பார்த்தோன்னே ஸ்டவ்வை வந்து ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த ப்ரெஷர் போனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வழியாக அந்த ப்ரெஷர் வந்து வெளியே வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வந்து குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துட்டோம்னா அருமையான பெப்பர் சிக்கன் ரெடி.